நம்ம உலகத்துல வித்தியாசமான சவுண்ட் போடும் வித்தியாசமான குரங்குகள். அதுலயும் நம்பர் 1ல சொல்ல போற குரங்க பாத்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. நம்பர் 3 பிளீட்டட் கிபன். இந்த குரங்குகள் தென்கிழக்கு தாய்லாந்துல அதிகமா காணப்படுமா. ஆண் குரங்குகள் ஃபுல்லாவே கருப்பு கலர்லயும், பெண் குரங்குகள் கருப்பு மற்றும் வெள்ளை கலர்லயும் காணப்படுமா. இதோட சவுண்ட கேளுங்க. நம்பர் 2 புரோபிஸ்கஸ் மங்கி. உலகத்திலே ரொம்பவுமே பழமையான உயிரினம் இந்த குரங்கு தான். இது போர்னியோன்ற தீவுல ரொம்பவுமே கம்மியான எண்ணிக்கையில தான் காணப்படுமா. இந்த குரங்கோட தனித்துவமே அதோட பெரிய மூக்கு தான். இதோட சவுண்ட கேளுங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவையாவது குரங்க நேர்ல பாத்திருக்கீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல நான் குரங்குக்கு சாப்பிடவே கொடுத்திருக்கேன்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் 1 இன்றி லெமூர். பாக்குறதுக்கு பிங்க் கலர் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரியே இருக்கு. இந்த குரங்குகள் அதிகமா மரத்துல தான் வாழுமா. ரொம்பவே ரேரா தான் கீழே இறங்கும். இந்த குரங்கோட சவுண்ட கேளுங்க.